எங்கள் ஊரில் இன்னும் கோட்டையெல்லாம் இருக்கா இல்லை? பயன்படுத்துறது நம்மகிட்ட பாதுகாப்பு இல்லை. இன்னும் என்னெல்லாம் கதை இருக்குது? கதை ஒன்று சொல்லட்டா. 2000 இயர்ஸா அவனுக்காக வெயிட் பண்ணுறான். படிக்கிற நாங்களாம் என்ன லூஸா? எங்கள் ஐயா கனெக்ஷன் எனக்கு இல்லை, எங்கள் தாத்தாக்கு. என்ன தவிர யாரும் இல்லை. ஏதும் கொண்ட மனமுடையார் மதி கண்டு மகிழ்வடைவார். அவர் இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டார். தம்பி, அடுத்து இந்த ஊருக்கு எப்போ வரீங்களோ தெரியல. சொல்லு, ஒக்கால ஒளி எங்கடா போற? வாட்?